பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நான் தான் பாரதியார். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு மனுஷன் தன்னோட பிறந்த நாளையே மறந்துட்டு வாழ்ந்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட மனுஷனை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முன்னாடியே சொன்னேன் இல்லையா, தன்னோட பர்த்டேயை மறந்த ஒருத்தரை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம்னு. இவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லீ ஷிங் யூன் சொல்லி. இவர் பேரை கேட்டோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. இவர் சைனாவை சேர்ந்த ஒருத்தர் தான். அங்கே இருக்க ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்கிறாருன்னு சொல்லணும். அதுக்கப்புறமா இவரோட பர்த் டேட், அதாவது பர்த் இயர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா இவர் தனக்கான பர்த் இயராக சொல்கிறது 1736. ஆனால் இவர் வச்சிருக்க ரெக்கார்ட்ஸ் படி பார்த்தா இவரோட பர்த் இயர் பார்த்தா 1677. கிட்டத்தட்ட இதுக்கும் 60லேருந்து 62 வருஷத்துக்கிட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது. இவர் ஏன் இப்படி சொன்னார் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியல. ஆனால் இந்த காரணத்தை பாருங்களேன். இவர் சொன்ன ரெண்டு விஷயத்தையுமே கம்பேர் பண்ணுங்க. இவர் வச்சிருக்க இயராக இருக்கட்டும், இல்லை இவர் சொல்கிற இயராக இருக்கட்டும், ரெண்டுலேயுமே பார்த்தா 197 இல்லைனா 256 இயர்ஸ், கிட்டத்தட்ட 2 செஞ்சுரிஸ் வாழ்ந்த ஒரு மனுஷன் சொல்லலாம் இவரை. இவர் எப்படி 2 செஞ்சுரிஸாக வாழ்ந்தார் அப்படின்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுக்கான ரீசனும் நிறைய இருக்குது. அதை முதல்ல பார்ப்போம். இவர் கிட்டத்தட்ட கிகோங்னு சொல்லி ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ்ன்னு நினைக்கிறேன். டிஃப்ரெண்ட் போஸ்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம யோகா மாதிரியான ஒரு ஆர்ட்க்கு இவர் சின்ன பிள்ளையிலேருந்து அதிகமான ஸ்கில்ஸ் வளர்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ இவருக்கு மார்ஷல் ஆர்ட்ஸில் ஓரளவுக்கு தெரியும் அப்படின்ட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இவர் தன்னோட வேலையை எதில் கண்டினியூ பண்ணியிருக்காரு அப்படின்னா, இவர் ஒரு ஹெர்பலிஸ்டாக இருந்திருக்காருங்க. ஹெர்பலிஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ டென்டிஸ்ட்டு அதுக்கப்புறம் சைக்காட்ரிஸ்ட்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இவர் ஹெர்பலிஸ்ட். தன்னை சுற்றி இருக்கிற ஹெர்பலை கலெக்ட் பண்ணி அதுலேருந்து என்ன மெடிசின் உருவாக்க முடியும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இவர் பண்ணிட்டு இருந்திருக்காருன்னு சொல்லணும். இவர் இதுக்காக அந்த சைனாவை சுற்றி நிறைய ஊர்களுக்கு ட்ராவல் பண்ணியிருந்திருக்காரு. எந்தெந்த ஊருன்னு சொல்கிறேன்: கன்ஷு, சாங்ஸி, அப்புறம் திபெத், வியட்நாம், தாய்லாந்து, அப்புறம் மஞ்சூரியா அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்க நாடுகள்லாம் சுற்றி வந்து அங்கே இருக்க ஹெர்பல்லையும் கலெக்ட் பண்ணி அதில் இருக்க மூலிகைத்துவத்தை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இவர் தன்னோட 72 வயசில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 1749 ஆர்மி ப்ரொவிஷனல் கமாண்டர் இன் சீஃப், அதாவது அங்கே கமாண்டராக இருந்த சீஃப்க்கு இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா டீச்சர் ஆஃப் மார்ஷல் ஆர்ட்ஸ், அப்புறம் அதுக்கான அட்வைசராக இவர் அங்கே ஜாயின் பண்ணுறாருன்னு சொல்லணும். எத்தனை வயசில்? தன்னோட 72 வயசில் அங்கே போய் ஒரு டீச்சராக ஜாயின் பண்ணியிருக்காரு. இப்போ இருக்க ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தோன்னு வைங்களேன், நம்ம கண்டிப்பாக 70 வயசில் இருப்போமானே டவுட்டு. ஏன்னா ஒரு நார்மல் ஹியூமனோட லைஃப் ஸ்பேன் வந்து 60 இயர்ஸாக எப்பயோ மாறிடுச்சு. ஆனால் இவர் 2 செஞ்சுரிக்கு வாழ்ந்திருக்காரு. இதுக்கு இவரோட டயட்ஸ் அப்புறம் ஃபுட் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதை பற்றி பார்ப்போம். இவர் தன்னோட லைஃப்பில் அதிக அளவில் சாப்பிட்ட விஷயம் அப்படின்னா அங்கே சுற்றி கிடைச்ச சைனீஸ் ஹெர்பல்ஸ்ன்னு தான் சொல்லணும். இவர் தன்னை சுற்றி இருக்க ஹெர்பலை ஃபைண்ட் அவுட் பண்ணுறாரு. அதுலேருந்து இவர் அதில் ஃபுட் தயாரித்து அவரே சாப்பிட ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறமா இவரோட லைஃப்பில் மேஜர் ரோல் ப்ளே பண்ணது என்ன ஃபுட் அப்படின்னு பார்த்தோம்னா ரைஸ் ஒயின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைஸ் ஒயின்னா என்னப்பா, எங்கே இருக்கோ என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பையன் நிறைய பேர் தேட ஆரம்பிச்சிருப்பீங்க. ரைஸ் ஒயின்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம சாப்பிட்றோம் இல்லையா ரைஸ், அதுலேருந்து ஒயின் மேட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் ரைஸ் ஒயின். இதுவுமே நான் சர்ச் பண்ணப்போ தான் எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது தெரிய வந்துச்சு. ஏன்னா நம்ம பசங்களுக்கு தெரிஞ்சது அதிக அளவு திராட்சையில் பண்ணுற ஒயின் தான். ரைஸ் ஒயின் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் பார்த்தப்ப நம்ம ஊரில் போய் ரைஸ் ஒயின் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிப்பாங்க. அது எங்கே கிடைக்கிது என்னன்றது எனக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எங்கே கிடைக்கிது அப்படின்ற மாதிரி. இல்லை இந்த மாதிரி ரொம்ப மூலிகைத்துவமான ஒரு சரக்கு உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இவர் ரொம்ப நாள் அந்த ஹெர்பலிஸ்ட், அதுக்கப்புறம் இந்த டீச்சராகவே வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா 1927 நேஷனல் ரெவல்யூஷனரி ஆர்மி ஜெனரல் யாங்ஷன் இவரை கூப்பிட்டு அங்கே இருக்க வீட்டில் வச்சு இவருக்கு ஒரு ஆர்டிக்கல் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல வச்சு தான் இவரை பற்றின ஆர்டிக்கல் வெளியாகுதுன்னு சொல்லணும். இந்த மாதிரி ஒரு மனுஷன் ரொம்ப வருஷமாக உயிர் வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்தை வச்சு இவரை வச்சு ஒரு ஆர்டிக்கல் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா சைனீஸ் வார்லோட் ஊ பிஃபு அப்படின்றவங்க இவங்களை வச்சு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. எப்படி ஒரு மனுஷனால் 250 வருஷம் உயிர் வாழ முடியுது அப்படின்றத எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படின்றதுக்காக இவரை வச்சு சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா 1927 இவர் செத்தது வந்து 6 மே 1933 தான் இறந்துருக்காரு. கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு முன்னாடி இவர் எப்படி 250 வருஷம் வாழ்ந்திருக்காரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும். இவரோட லைஃப்பில் என்ன டயட்லாம் மெயின்டைன் பண்ணார், இவர் எப்படி இவ்வளோ நாள் உயிர் வாழ்ந்தார் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, இவர் இறந்தது 6 மே 1933. இவர் எப்படி இறந்துருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா நேச்சுரல் காசஸ்னால தான் இறந்துருந்துருக்காரு. இவர் 250 வருஷம் வாழ்ந்தது கூட எனக்கு பெருசாக தெரியலங்க. இவர் எப்படி இந்த விஷயத்தோட 250 வருஷம் வாழ்ந்தாரு அப்படின்றது தான் எனக்கு பெரிய விஷயமா தெரியுது. என்ன அப்படின்னா
கிட்டத்தட்ட இவர் 24 ஒய்ஃப்ஸோட வாழ்ந்துருந்துருக்காரு. பெரிய டவுட்டு. இங்கே அவையவே ஒன்று கட்டிகிட்டே உயிர் வாழ முடியாமல் ரொம்ப டவுட்டில் இருக்காங்க. இதில் 24 ஒய்ஃப்ஸோட வாழ்ந்துருந்துருக்காரு. இவரோட ஜென்ரேஷன் 11 ஜென்ரேஷனை இவர் பார்த்துருந்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. 180 குடும்பத்தார்களோட இவர் கடைசியில் வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அப்பாடா, 11 ஜென்ரேஷனுங்க. நான் தாங்க இவரை பற்றின விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நான் படித்தது எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, உங்களோட லைஃப் ஸ்பேனில் இருக்க சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்பேனை பெருசாக்கிக்கலாம் அப்படின்றது இந்த விஷயத்தின் மூலமாக தெரியுது. வெளியே போய் அதிகமாக சாப்பிடாதீங்க. ஃபுட் ரிவ்யூ பண்ணுற நானே அப்படி சொல்லக்கூடாது. வெளியே சாப்பிடுங்க, ஆனால் அதை லிமிட்டாக வச்சுக்கோங்க. உங்களோட லைஃப்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.